நமக்கு ஒரு கோல்டு வந்து அட்டாக் ஆகுது. அந்த கோல்ட நம்ம ஒரு ப்ராப்பரான முறையில வெளியேற்றுறது கிடையாது. ஏன்னா ஒரு உணவு கட்டுப்பாடே கிடையாது. அதனால குடும்பத்துக்கே சளி போகவே மாட்டேங்குது. எப்ப பாரு வீசிங், ஆஸ்மா இதே பிரச்சனைக்கே சரியா போயிடுது. சோ அப்ப சளி இருக்கும்போது எல்லாரும் பண்ற ஒரு 5 தவறை தெரிந்து கொண்டு நம்ம இன்னும் இந்த பாதத்துல இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் பத்தியும், இந்த கோல்டுக்கான ஹோம் ரெமெடிஸ், அது குயிக்கா ரிலீஃப் ஆகிறதுக்கான நேச்சுரல் ரெமெடிஸை பத்தி நம்ம பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு 5 தவறு. சளி இருந்தாலும் சரி 3 வேளை நல்லா சாப்பிடுறது. சாப்பிடலனா சத்து குறைஞ்சிரும்னு அந்த வயித்தை போட்டு லோட் பண்றது. வயிறு லோட் ஆகும் போது லங்ஸ் லோட் ஆயிடும். லங்ஸ் லோட் ஆகும் போது மலக்குடல் லோட் ஆயிடும். மோஷனே வெளியே போகாது. சோ அப்ப இந்த காஃப் இமீடியட்டா ஸ்டார்ட் ஆயிடுது. இதுதான் காஃபுக்கான ரீசன். சோ இந்த பகுதியில நம்ம கம்ப்ளீட்டா